பிவிசி பைப் வச்சு இந்த ப்ளூடூத் மாடுவலை யூஸ் பண்ணி எப்படி ஒரு சவுண்ட் பார் செய்யலாங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸ்பீக்கர்ஸ்க்கும் மதர் போர்டுக்கும் தேவையான சைஸில் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸ்பீக்கர் மேலே எதுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பைப் ரவுண்டாக இருக்கிறதுனால நம்மளால் இந்த ஸ்பீக்கர்ஸை டேரெக்டாக நம்மளால் வைக்க முடியாது, ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்காக இந்த ஸ்பீக்கர்ஸ் மேலே ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி கட் பண்ணி இதை நான் க்ளூ அப்ளை பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இந்த பிவிசி பைப்பில் நம்ம டேரெக்டாக நம்ம இந்த ஸ்பீக்கர்ஸை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி பீஸ் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸ்பீக்கர்ஸ்க்கு ரெண்டு சைடுமே நம்ம வந்து எம்சியில் அப்ளை பண்ணியிருக்கோம். எம்சியில் அப்ளை பண்ணி இது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ப்ளூடூத் போர்டுக்கு நம்ம ஒயரிங் கனெக்ஷன் கொடுத்தோம்னா அந்த சவுண்ட் பார் ரெடி ஆகிடும். பிவிசி பைப்ஸோட ரெண்டு எண்ட்லையுமே நமக்கு வந்து ஓப்பன் ஆகிறனால ரெண்டு கார்ட்போர்ட் ஷீட்டில் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த மதர் போர்டு நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுதான்ட்டு இந்த இடத்துல நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும்போது இந்த ரெண்டு ஸ்பீக்கர்ஸோடைய லெஃப்ட் ஸ்பீக்கரோட ஒயரிங்கும் ரைட் ஸ்பீக்கர்ஸோட ஒயரிங் நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீக்கர்ஸ் நம்ம சால்டிங் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நம்ம 3.7 லித்தியம் அயன் பேட்டரி தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த பேட்டரியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் மட்டும் நம்ம இந்த போர்டில் சால்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒயரிங் கனெக்ஷன் ஃபுல்லாக நம்ம முடிச்சாச்சு. இப்போ நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ வேணால் ஸ்க்ரூ போட்டுக்கலாம், இல்லை ப்ளூ அப்ளை பண்ணுறேன்னா ப்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். இது டைட்டாக இருக்கிறனால நான் அப்படியே வச்சு ஃபிக்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கார்ட்போர்ட் பீஸை ப்ளூ அப்ளை பண்ணி இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே நம்ம வந்து ப்ளூ அப்ளை பண்ணி இதை ஃபிக்ஸ் பண்ணிச்சு. இப்போ இதோட நம்ம ஆடியோ செக்கிங் மட்டும் நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.